நமஸ்காரம். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 5வது அத்தியாயமான கர்ம சந்நியாச யோகத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். போன வீடியோவில் 23வது ஸ்லோகம் வரலும் பார்த்துருக்கோம். இதில் 24வதுலேருந்து பார்க்கலாம். ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம் ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத பஞ்சமோऽध्यायः कर्म संन्यास योगः. योऽन्तः सुखोऽन्तरारामः तथान्तर्ज्योतिरेव यः स योगी ब्रह्मनिर्वाणं ब्रह्मभूतोऽधिगच्छति. அர்த்தம் பார்க்கலாம். யோऽन्तः சுகோऽन्तராராமः, யஹ அப்படின்னா எவன், அந்த சுகஹ அப்படின்னா ஆத்மாவிலேயே சுகம் காண்கிறானோ, அந்தராராமஹ அப்படின்னா ஆத்மாவிடமே இன்புற்றிருப்பானோ, ததாந்தர்ஜோதிரேவயஹ ததா அப்படின்னா அப்படியே, அந்தர்ஜோதிஹி அப்படின்னா ஆத்மாவிலேயே உள் ஒளிப்பானோ, ஏவ அப்படின்னா உறுதியுடன் தீர்மானம் செய்து கொண்டு, யஹ அப்படின்னா எவன், சயோகி பிரம்ம நிர்வாணம், சஹ அப்படின்னா அந்த, யோகி அப்படின்னா சாங்கிய யோகி, பிரம்ம நிர்வாணம் அப்படின்னா அமைதி நிறைந்த பிரம்மத்தை, பிரம்மபூதோதிகச்சதி, பிரம்மபூதஹ அப்படின்னா சச்சிதானந்தமயமான பரபிரம்மத்தில் ஒன்றிவிட்டவனான, அதிகச்சதி அப்படின்னா அடைகிறான். ஸ்லோகார்த்தம். கிருஷ்ணர் சொல்கிறார், எவன் உறுதியுடன் தீர்மானம் செய்து கொண்டு ஆத்மாவிலேயே சுகம் காண்கிறானோ, ஆத்மாவிடமே இன்புற்றிருப்பானோ, அப்படியே அவன் ஆத்மாவிலேயே உள் ஒளி அதாவது ஞானம் பெற்றவனோ, அவன் சச்சிதானந்தமயமான பரபிரம்மத்தில் ஒன்றிவிட்டவனான அந்த சாங்கிய யோகி அமைதி நிறைந்த பிரம்மத்தை அடைகிறான். லபந்தே பிரம்ம நிர்வாணம் ரிஷய க்ஷீண கல்மஷாஹ சின்னத்வைதாயதாத்மானஹ சர்வபூதஹிதே ரதாஹ. அர்த்தம் பார்க்கலாம். லபந்தே பிரம்ம நிர்வாணம், லபந்தே அப்படின்னா அடைகிறார்கள், பிரம்ம நிர்வாணம் அப்படின்னா சச்சிதானந்தமயமான நிர்குண நிராகார பரபிரம்ம பரமாத்மாவை, ரிஷய க்ஷீண கல்மஷாஹ, ரிஷயஹ அப்படின்னா பிரம்மத்தை அறிந்தவர்கள், க்ஷீண கல்மஷாஹ அப்படின்னா எவர்களுடைய எல்லா பாவங்களும் அழிந்து விட்டனவோ, சின்னத்வைதாயதாத்மானஹ, சின்னத்வைதாக அப்படின்னா எவர்களுடைய எல்லா சந்தேகங்களும் ஞானத்தினால் தெளிவாக்கப்பட்டு விட்டனவோ, யதாத்மானஹ அப்படின்னா எவர்களுடைய மனம் சஞ்சலமே இல்லாமல் பரமாத்மாவிடமே நிலைத்து இருக்கிறதோ, சர்வபூதஹிதே ரதாஹ, சர்வபூதஹிதேஹே அப்படின்னா எவர் அனைத்து உயிரினங்களின் நலனிலும், ரதாஹ அப்படின்னா ஈடுபாடு கொண்டவர்களோ. ஸ்லோகார்த்தம். கிருஷ்ணர் சொல்கிறார், எவர்களுடைய எல்லா பாவங்களும் அழிந்து விட்டனவோ, எவர்களுடைய எல்லா சந்தேகங்களும் ஞானத்தினால் தெளிவாக்கப்பட்டு விட்டனவோ, எவர் அனைத்து உயிரினங்களின் நலனிலும் ஈடுபாடு கொண்டவர்களோ, மேலும் எவர்களுடைய மனம் சஞ்சலமே இல்லாமல் பரமாத்மாவிடமே நிலைத்திருக்கிறதோ, அந்த பிரம்மத்தை அறிந்தவர்கள் சச்சிதானந்தமயமான நிர்குண நிராகார பரபிரம்ம பரமாத்மாவை அடைகிறார்கள். காம க்ரோத வியுக்தானாம் யதீனாம் யதசேதசாம் அபிதோ பிரம்ம நிர்வாணம் வர்த்ததே விதிதாத்மனாம். அர்த்தம் பார்க்கலாம். காம க்ரோத வியுக்தானாம், காம குரோத வியுக்தானாம் அப்படின்னா காம குரோதங்கள் விலகிய
யதீனாம் யதசேதசாம். யதீனாம் அப்படின்னா ஞானிகளுடைய, யதசேதசாம் அப்படின்னா மனதை வசப்படுத்தி வெற்றி கொண்ட, அபிதோ பிரம்ம நிர்வாணம். அபிதஹ அப்படின்னா நாலாபுறங்களிலும், பிரம்ம நிர்வாணம் அப்படின்னா அமைதியின் இருப்பிடமான பரபிரம்மமான பரமாத்மாவே வர்த்ததே விதிதாத்மனாம். வர்த்ததே அப்படின்னா நிறைந்து இருக்கிறார், விதிதாத்மனாம் அப்படின்னா பரபிரம்ம பரமாத்மாவை நீரிடையாக அனுபவித்த. ஸ்லோகார்த்தம். கிருஷ்ணர் சொல்கிறார், காமக்ரோதங்கள் விலகிய, மனதை வசப்படுத்தி வெற்றி கொண்ட பரபிரம்ம பரமாத்மாவை நேரிடையாக அனுபவித்த ஞானிகளுடைய நாலா பக்கங்களிலும் அமைதியின் இருப்பிடமாகிய பரபிரம்ம பரமாத்மாவே நிறைந்திருக்கிறார். இன்னைக்கு பார்த்த ஸ்லோகங்களுடைய ஸ்லோக பாராயணம். யோந்தஸ் சுகோந்தரா ராமஹ ததாந்தர்ஜ்யோதிரேவயஹ சயோகி பிரம்ம நிர்வாணம் பிரம்மபூதோதிகச்சதி லபந்தே பிரம்ம நிர்வாணம் ऋषय क्षीणकल्मषाः छिन्नद्वैधायतात्मानः सर्वभूतहिते रताः कामक्रोधवियुक्तानां यतीनां यतचेतसाम् अभितो ब्रह्मनिर्वाणं वर्तते विदितात्मनाम्. ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे कर्मसन्न्यासयोगो नाम पंचमे अध्याये 26 श्लोकाः. இதோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.